இன்றைக்கி மதியானம் கீரை கூட்டு. தேவையான பொருட்கள் தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கங்க. ஜீரகம் கொஞ்சோண்டு, 4 கடலப்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காய பொடி. இது வாசனைக்கும் டேஸ்ட்டுக்கும் மட்டும் இல்லை. இப்போ கரோனா வைரஸ் இருக்கிறதுனால ஜீரகம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா பெருங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஆன்டிபயோட்டிக்கு. ஒரு கைப்பிடி வெங்காயம், ஒரு கைப்பிடி தக்காளி. இது தாளிக்க தேவையான பொருட்கள். இது இல்லாமல் 2 டீஸ்பூனு கடலப்பருப்பு, 2 டீஸ்பூனு உளுத்தம்பருப்பு, 2 டீஸ்பூனு உடைச்ச பருப்பு. இதை போட்டு கொஞ்சமாக பெருஞ்சீரகத்தை போட்டு கொஞ்சமாக மஞ்சளை போட்டு பூண்டு ஒரு 4 பல் பூண்டை போட்டு குக்கரில் 2 விசில் விட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப மசிய விட வேண்டாம். அதை ரெடி பண்ணதுக்கப்புறம் ஃபர்தராக உள்ள வீடியோவில் பார்ப்போம். பருப்பு வந்துட்டுருக்கு. ஏற்கனவே ஒரு விசில் வந்துடுச்சு. இன்னொரு விசிலுக்காக வெயிட்டிங்கு. பக்கத்தில் கடாயை தாளிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த பொருட்கள் தான் ஜீரகம், கடலப்பருப்பு போட்டுட்டு ஒரு காஞ்ச மிளகாய், கண்ணு எரிய போகுது, கண்ணு கை கழுவி. இதுக்கு அடுத்தது எடுத்து வச்சுருக்க வெங்காயம், வெங்காயம் வழக்கம் போல் எல்லோரும் சொல்கிற மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் தக்காளியை போடுங்க. ஆல்மோஸ்ட் வந்துடுச்சு. இப்போ தக்காளி கொஞ்சமாக கல் உப்பு போட்டுருங்க, 2 மசியறதுக்காக. கல் உப்போ சால்ட்டோ எதுனாலும் போட்டுக்கலாம். இது லைட்டாக மசிச்சோன்னே யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா காரப்பொடியும் உப்பு சேர்ப்பாங்க கீரையை போட்ட வேகத்துக்கு. அப்படி சேர்த்துக்கிடாதீங்க. கீரை முதல்ல பார்க்குறப்ப பெருசாக நிறையா குவான்டிட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். பாயில் ஆனோன்னு பாதி குவான்டிட்டியாக மாறிடும். அந்த அரை பக்குவம் வந்ததுக்கப்புறம் உரப்பும் உப்பும் அப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போயே ஆட் பண்ணிட்டிங்கன்னா அதிகமாக போடுற மாதிரி ஆகிடும். இப்போ வெறும் மஞ்சப்பொடி மட்டும் நான் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா கழுவி வச்ச கீரை. பார்த்தீங்களா, குவான்டிட்டி நிறைய இருக்கிற மாதிரி இருக்குல்ல. இன்னொரு 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அது சுண்டி பாதி ஆகிடும். அதனால தான் காரப்பொடியும் உப்பும் அரை வெக்காட்டில் நம்ம சேர்த்துப்போம். இப்போ சேர்க்க போகிறதில்ல. இங்கே பாருங்கள், சட்டி ஃபுல்லாக இருந்த கீரை செஞ்சு ஓரளவுக்கு பாதிக்கு வந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் காரமும் உப்பும் ஆட் பண்ணிக்க வேண்டியதாங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. நான் சாம்பார் தூள் தான் போடுறேன், மிளகுத்தூள் போடல. சாம்பார் தூள் ஒரு 1.5 ஸ்பூனு, உப்பு தேவைக்கேற்றாப்புல. பாருங்க, சாம்பார் தூள் சேர்த்துட்டேன். கொஞ்சமாக கல் உப்பு, ஏன்னா ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம் தக்காளியும் வெங்காயம் மசியறதுக்கு. தேவைப்பட்டால் அதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை போட்டுட்டு தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க. ஏன்னா கீரை சுண்டுறப்பயே அதுலேருந்து அந்த தண்ணி வரும். பத்தலைங்கிற பட்சத்தில் நம்ம பருப்பு வேக வச்சோம்ல, அந்த தண்ணியிலேருந்து நம்ம அதை போட்டுக்கலாம்.
இதுக்கப்புறம் வேறு ஒன்றும் இல்லைங்க. வேக வச்ச பருப்பு, எல்லா பருப்பும் அந்த குக்கரில் இருக்குது. அடுத்த வீடியோவில் காட்டுறேன் நான் உங்களுக்கு. அதை போட்டுட்டு கொஞ்சோண்டு இந்த பருப்பு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சிட்டிங்கன்னா ரெடி ஆகிடுங்க. ஓகே, இது திருப்பி நான் தான் செஞ்சேனான்னு உங்களுக்கு டவுட் வரும். திருப்பி நான் அடுத்த வீடியோவில் வீடியோவில் வச்சு காட்டுறேன். ஓகே, எல்லோரும் கரோனாக்காக தயவு செஞ்சு வீட்டில் இதுமாரி கொஞ்சம் கொஞ்சம் வேலையை செய்ய பழகுங்க. இவ்வளோ நாள் தான் இப்போ ஒய்ஃப்லாம் சேர்ந்து செஞ்சுருப்பாங்க. எப்படியும் வெளியில் போக முடியாது ஆம்பளைங்கெல்லாம். அட்லீஸ்ட் இப்படியாவது டைம் பாஸ் பண்ண ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பிங்க, மொத்தத்தையும் செய்யணும்னு சொல்ல வரல. வைக்க வேண்டாம், கீரை சீக்கிரம் வெந்துடும். இப்போ நம்ம இந்த கீரையை இங்கே பாருங்கள், பருப்பு மசியில் முடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் இந்த கீரையை போட போகிறோம். ஓகேங்களா? ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கிளறிடுங்க. இதுக்கப்புறம் கடைசியாக ஒரு டிப்ஸ் இருக்குது. இப்போ உரப்பு அதிகமாகிடுச்சுன்னு வச்சுங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு 2 செட்டு எலுமிச்சம்பழம் போட்டு அதை காம்பன்சேட் பண்ணிங்க. புளிப்பு அதுக்கேற்ற மாதிரி போட்டு தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் ஏற்கனவே பருப்பு வெந்த தண்ணி இருக்குது பாருங்க. இதை கொஞ்சம் ஊற்றிக்கலாம் வேணுங்கிறவங்க. தேங்காய் கடைசியிலே போகணும். இன்னும் கொஞ்சம் நல்லா பாயில் ஆகிட்டு எல்லாம் டேஸ்ட் வந்ததுக்கப்புறம் தேங்காய் போடுறவங்களுக்கு இன்னொரு டிப்ஸு, உரப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுக்கோங்க. ஏன்னா தேங்காய் போட்டோன்னா அது கொஞ்சம் ஒரு ட்ராப் குறையும். துருவி போட்டாலும் போடலாம், நீங்கள் அடித்து குழம்பா ஊற்றினாலும் ஊற்றலாம். தேங்காவை லிக்விடாக வேணும்னா குழம்பா ஊற்றுங்க, இல்லைன்னா துருவி மேலே தூவி விட்டுட்டு கடைசியாக இந்த மோர் மத்து இருக்குல்ல, அதை வச்சு நல்லா கடைஞ்சி விடுங்க. அதோட டேஸ்ட்டே தனி. ஏன்னா மிக்சியில் அடிக்கிறதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. மோர் மத்தை வச்சு நான் கடைசியாக கடைஞ்சி காமிக்கிறேன் பாருங்கள். அந்தமாரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா அதோட டேஸ்ட்டே தனிங்க. கீரை முடிஞ்சிடுச்சுங்க. டேஸ்ட் ஒன்றும் சூப்பராலாம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம குடும்ப பொம்பளைங்க வைக்கிற மாரி டேஸ்ட் வைக்க முடியாது. இருந்தாலும் என்ன தான் லட்சக்கணக்காக சம்பாதிச்சாலும் ஒரு கீரை கூட்டு வச்சு அதை கொடுத்தீங்கன்னா அதில் நம்ம வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களுக்கு ஒய்ஃபோ, அம்மாவோ, அக்காவோ, தங்கச்சியோ ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்குது பாருங்கள். அந்த சந்தோஷம் தான் டேஸ்ட்டே. அவங்க டேஸ்ட்டுக்கு ஈக்குவலெலாம் நம்மளால் வர முடியாது. இந்தமாரி உதவி செய்ய ஆரம்பிங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ஓகேங்களா? நமக்கு இருக்கிற வேலையெல்லாம் ஒதுக்கிட்டு பாருங்கள், எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக தேங்காய் போட வேண்டியது தான் பாக்கி. தேங்காய் தூளை மேலே தூவிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. கடைசியாக இந்த மத்தை வச்சு கடையணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு. மிக்சியில் அடிக்கிறதுக்கும் இதுக்கும் நிறைய டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அதனால் வீட்டை விட்டு வெளில போகிறதுனால நிறைய டைம் இருக்கு இல்லையா? அதனால் பொறுமையாக உட்காந்து சமையலே செய்ய முடியாதவங்க கடைசியில் பொண்டாட்டி செஞ்சு வச்ச கீரையை இந்தமாரி மத்தை வச்சு மசிஞ்சு பாருங்கள். மசிகிறப்ப கொஞ்சோண்டு பெருங்காயம் தூள் போட்டுக்கிட்டு நல்லா உங்களால் முடிஞ்ச வரைக்கும் மசிங்க. இதோட டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.